ब्रेस्ट कैंसर मार्बक नम इंक नगर चेन्न उड़ नगर पेपड़कूर कुछ मुद्दे अफक्ट आगकूर चांस पेपड़कूर कैंसर इवते सदी ब्रेस्ट कैंसर सो अ ब्रेस्ट कैंसर या वरला सो नमक वर्म अब केल ना सो अद ब्रेस्ट कैंसर वो या वरला और लाइफ टाइम 12% रिस्क 12% रिस्क वो ये बेस पड़ी अब ना रिस्क फैक्टर्स ना फैक्टर्स मुदल वो एज एज मोर देन 55 इयर्स जास्ती एज उड़ेवे ना रिस्क मुनाडेल वो पोस्ट मेनोपॉज़ल वुमन इरुदी माद विड मुड़िच पेण्कलुक्कु अधिकमा ब्रेस्ट कैंसर वंदुट्टिरुंदु आना इप्पो पार्त्तोम्ना प्री मेनोपॉज़ल वुमन 35-45 इन नया ब्रेस्ट कैंसर वंदुट्टिरुक्कु इन यंगर ग्रूप आफ पीपल वर ब्रेस्ट कैंसर्स वो वीर तन अधिक उड़ेदा मोर अग्रसिव अत रीसन अब पातना मरबण सार्ज कारण मेटर्नल साइड तायवली पार्टी अका तंग इव सैड यादा नमुक वरकू चांस वो ना अत रीसन वो ईस्ट्रोजन इंफ्लूंस ईस्ट्रोजन अभी हार्मोन इंफ्लूंस और अधिकना अब ब्रेस्ट कैंसर वर्दान वाई सर्कमस्टेंस अब पातना एज लेस देन 12 इयर्स एज लेस देन 12 इयर्स पेण्कल एज अटेंड पन्नालो मोर देन 55 इयर्स अप्रम इरुदी माद विड अडैंजालो कुळंदै इन्मैनालो इल्लाट्टी मुदल कुळंदै वंदु पिरक्कुम पोदु 30 वयसुक्कु मेल इरुंदालो इंद ईस्ट्रोजनोड ताक्कम वंदु जास्तिया इरुक्कु सो अंद टाइम्ल अंद ब्रेस्ट कैंसरोड इन्सिडेंसुम वंदु जास्तिया इरुक्कु सो इदेल्लाम वंदु रिस्क फैक्टर्स ब्रेस्ट कैंसरोड सिम्टम्स एन्नन्ना अप्पडि सोल्लि पार्त्तोम्ना ओरु पेनलेस कट्टी मादिरि आरंभिक्कुम पेनलेस लंप अप्पडि सोल्लुवोम् इलाटी काम्बल नीर वड़ल अड्वान स्टेज कुछ जास्तिया सईज पेसा ब्रस्टोड सईसू मार कंपेर्ड टू द ऑपोजिट ब्रस्ट इत को पेसा कुछ तूकण मारे इलाटी इन अड्वान स्टेज स्किन्नू वो इन्वॉल्व आगे स्किन इन्वॉल्व आगे स्किन अल्सर्स इलाटी ऑरेंज पल तोल मारे आमला ब्रस्ट वो सिस्टमिक डिसीज़न ऐसा ब्रस्ट डिसीज ब्रस्ट कैंसर वो मत आगन परवकूर चांस ना आगनसन लिवर बोन ब्रेन लंग्स इतमारीवकू चांस ना ब्रेस्ट कैंसर रिस्क फैक्टर्स पातम सिम्टम्स पातम आना पी नम कवेरनस्कूँ ब्रेस्ट वो मेल नम्बर ईसिया इंडिजलसे ईसिया डिटेक्ट पड़ना ईसिया डिटेक्ट पड़े अर्लिया ट्रीट पड़ना अर्लिया ट्रीट पड़े क्यूर रेट वो जास्तिया अभी सर्वेवल वो जास्तिया अफ टाइम वो नार्मल पेफ टमारी अलव अमय ना वो लेटा डयग्नोसिस वाला सो अंदम अभी पाती लेटा प्रसंटेशन लेट स्टेज डयग्नो पड़े आना क्यूर रेट वो कमी आगे अदमारी पेशंटो सर्वेवल कमी आगे सर्वेवल कमी आगे मोर्टालिटी इनक्रीस पाको कैंसर कैंसरन एप्स ब्रेस्ट कैंसर तो सेकंड मोस्ट कॉमन कॉस सो इवो डो अब नम्बर कंपा अर्ली डिडक्शन पता पीरनस्कूँ अीरियो इतना डेट्स पाँ मीरियो कैंसर सर्वाइवर्स नया ऐन अर्लिया डिटेक्ट पड़े सो एपी अर्लिया डिटेक्ट पड़ मु नम्बर डॉक्टर कट पाक नम्बर सेल्फ ब्रेस्ट एक्सामिनेशन सुय मार्बक परिशोधने पड़कोल अब वो इवेदी वयस कणाड़ी मुनाबू इले कुमद पड़को वो शोलडर्स तूक வலது கைனால இடது மார்பகத்தியும் இடது கைனால வலது மார்பகத்தியும் ब्रेस्ट வந்து நாலு குவாட்ரன்ஸா பிரிச்சிட்டு உங்களோட உள்ளங்கையில இந்த பாமா சர்ஃபேஸ் வந்து அத வச்சு நல்லா சர்குலர் மூமென்ட்ஸ்ல பால்பேட் பண்ணுங்க. பாரி ரெண்டு அக்கல்கள்ல ஆக்சிலால நெரி கட்டி இருக்கா அப்படினு சொல்லி பாக்கணும். இந்த மாதிரி கழுத்து கீழ் பகுதியில்
பார்த்துக்கலாம், அது மாதிரி நிறைய ஏதாவது கட்டிருக்கா அப்படின்னு சொல்லி நம்மளே பார்த்துக்கலாம். அடுத்து வந்து மேமோகிராம். 40 வயசுக்கு மேலே இருக்கவங்க வந்து ஆங்கிள் மேமோகிராம் செஞ்சுக்கலாம். மேமோகிராம் வந்து முன்ன மாதிரி இல்லாமல் இப்போ பெயின்லெஸ்ஸாக பண்ணிக்கலாம். நம்ம முன்னே கொஞ்சம் பெயின்ஃபுல்லாக இருக்கும்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க, இப்போ டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆனால் பெயின்லெஸ்ஸாக பண்ணிக்கலாம். மேமோகிராம் வந்து லெஸ் தென் 1 சென்டிமீட்டர் இருக்க லீஷன் கூட ரிடக்ட் பண்ணிடும். செல் பிரஸ்ட் எக்ஸாமினேஷனில் மோர் தென் 1 சென்டிமீட்டர் இருக்க இது தெரியும், ஆனால் மேமோகிராமில் அதை விட கம்மி இதுலேயே வந்து ரிடக்ட் பண்ணிடலாம். ஸோ இதை தவிர அல்ட்ராசோனோகிராம் இருக்குது. இது வந்து டென்ஸ் பிரஸ்ட் இஷ்யூ இருக்க பீப்புளுக்கும் இல்லாட்டி சும்மா எய்ட் பண்ணுறதுக்காக, மேமோகிராமை எய்ட் பண்ணுறதுக்காக அல்ட்ராசோனோகிராம் வந்து டெஸ்ட் பண்ணுவாங்க. இதே இது ஹைரிஸ்க் உமன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இந்த ஹைரிஸ்க் ஃபேக்டர்ஸ் இருக்கு, ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் இருக்க உமன் வந்து 35 இயர்ஸ்லேருந்தே இந்த செல்ஃபஸ் எக்ஸாமினேஷன் பண்ணிக்கணும், அவங்களுக்கு கேன்சர் அவேர்னஸ் இருக்கணும், அது மாதிரி மேமோகிராம் ஸ்க்ரீனிங் மேமோகிராம் பண்ணுறதுலாம் வந்து ஏர்லியர் ஏஜ்லேருந்தே ஆரம்பிச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி பிரஸ்ட் எக்ஸாமினேஷன் பண்ணும்போது அவங்களுக்கு ஏதாவது கட்டி மாதிரியோ இல்லை நிப்பிள்லேருந்து காம்பிலேருந்து டிஸ்சார்ஜ் ஏதாவது வந்தாலும் நீங்கள் தயக்கப்படாமல் உங்களுக்கு சந்தேகம் ஏதாவது ஏற்பட்டாலும் உடனே டாக்டரை போய் பார்க்கலாம். ஸோ நம்ம நாட்டில் வந்து பெண்கள் வந்து தயக்கப்பட்டு நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கனால வந்து டிலேடாக போய் காமிக்கிறாங்க. இதை போய் காமிக்கணுமா, எப்படி காமிக்கிறது அப்படின்னு யோசிச்சுட்டு ரொம்ப லேட்டாக போய் காமிக்கிறாங்க. அந்த மாதிரி தயக்கப்படாதீங்க. ஸோ உங்களுக்கு எந்த விதமான சந்தேகம் இருந்தாலும் உடனே டாக்டரை வந்து பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து எப்படி ஒரு செடியை வந்து சின்ன செடியாக இருக்கும் போது ஈஸியாக அகற்றிடலாம், அதே இது வளர்ந்து வேறு ஊன்றின பிறகு அதை அகற்றுறது வந்து கஷ்டம், இதே மாதிரி தான் பிரெஸ்ட் கேன்சரும். ஏர்லியாக பண்ணும் போது ஈஸியாக க்யூர் பண்ணிடலாம். அதே இது பெருசானதுக்கப்புறம் இல்லை அது ஸ்ப்ரெட் நம்ம பாடியில் மற்ற இடத்துக்கு ஸ்ப்ரெட் ஆனதுக்கப்புறம் அது க்யூர் பண்ணுறது கஷ்டம். ஸ்க்ரீனிங் மேமோகிராம், செல்ஃப் பிரெஸ்ட் எக்ஸாமினேஷன் இதெல்லாம் பண்ணுறதுனால உங்களுக்கு பெருசாக எதுவும் செலவு ஏற்பட போகிறது கிடையாது. அதே மாதிரி ஏர்லியாக டிடெக்ட் பண்ணும்போது நமக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு ஏற்படுற செலவு கூட கம்மி தான். அதனால் நம்ம செலவை பற்றி பெருசாக யோசித்துட்டு நீங்கள் லேட்டாக போகிறது அந்த மாதிரி பண்ண வேண்டாம் தயவு செஞ்சு. பிரெஸ்ட் கேன்சரோட ட்ரீட்மெண்ட் வந்து ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் ஒவ்வொரு மாதிரியான ட்ரீட்மெண்ட் இருக்குது. நீங்கள் ஏர்லி ஸ்டேஜில் வந்து பார்க்கும்போது அது வந்து வெறும் அந்த கட்டி மட்டும் அகற்றிட்டு, அதாவது லம்பெக்டமின்னு சொல்லுவோம், அதை வந்து அகற்றிட்டு முழு மார்பகத்தையும் அகற்ற வேண்டிய தேவை இருக்காது. ஸோ அதை அகற்றிட்டு அந்த பிரெஸ்ட்டுக்கு ரேடியேஷன் தெரப்பி கொடுப்பாங்க. ஸோ அப்போது உங்களுக்கு பிரெஸ்ட்டு வந்து எடுத்துருவாங்க அப்படின்ற ஒரு தாக்கம் இருக்காது உங்களுக்கு. ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் ஒவ்வொரு ட்ரீட்மெண்ட் இருக்குது. ஸோ எல்லாமே ஒரு கம்பைன் மொடாலிட்டி ட்ரீட்மெண்ட்டுன்னு சொல்லுவோம். சர்ஜரி, கீமோதெரப்பி, ரேடியேஷன் தெரப்பி, இது மூணுத்தையும் சேர்ந்தது தான் ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும். ஆனால் ஒவ்வொரு மாதிரி அதை யூஸ் பண்ணுவாங்க ஒவ்வொரு ட்ரீட்மெண்ட்டையும். இது மூணுத்தையும் செனிட்டல் பிங்க் அப்படின்ற ஆர்கனைசேஷன் வந்து யங்ஸ்டர்ஸ்க்கு நடுவில் அது மாதிரி நிறையா காலேஜஸ் போய் நிறைய ப்ரோக்ராம்ஸ் கண்டக்ட் பண்ணி அவேர்னஸ் க்ரியேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது மாதிரி நிறையா போர் நிதி கூட ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க. தயக்கம் வேண்டாம், மார்பக புற்றுநோயை பற்றி அறிந்து கொள்வோம், ஆரம்ப காலத்திலேயே சிகிச்சை பெற்று புற்றுநோயை வெல்வோம். ப்ளீஸ் சப்போர்ட் சென்னை டர்ன்ஸ் பிங்க்.